Hi friends, welcome to A2F Recipes. இன்னைக்கு நாம பொட்டேட்டோ வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சிக்கன் லாலிபாப் சாப்பிட்ருப்போம், அதே மாதிரி இன்னைக்கு பொட்டேட்டோ லாலிபாப் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மீடியம் சைஸில் 2 பொட்டேட்டோ வந்து இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை நம்ம நல்லா மசிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ இதில் 2 பச்சை மிளகாவை வந்து சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு ஹாஃப் மட்டும் எடுத்துக்கோங்க, அதை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன், சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், சாட் மசாலா 1/2 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன், மைதா 1 டேபிள் ஸ்பூன், 1 டீஸ்பூன் அளவு எலுமிச்சை சாறு வந்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, 3/4 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது, 1/2 கப் வந்து பிரெட் கிரம்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து பிரெட்டு கூட வந்து எடுத்து நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி கூட 1/2 கப் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே நம்ம வந்து சேர்க்க வேண்டாம். ஸோ இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 1/4 கப் போல் மைதா மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா லிக்யூடாக வந்து மாற்றிக்கலாம். இப்போ பஜ்ஜி மாவுக்கு எந்த அளவு கன்சிஸ்டன்சி இருக்குமோ, வாட்டர் கன்சிஸ்டன்சி அந்த அளவு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த அளவு தண்ணி வந்து இருந்தால் போதும். இதில் இப்போ கையில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் எலுமிச்சை சைஸில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வைக்கலாம். ஸோ இதே மாதிரி மற்ற உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி பால்ஸாக வந்து எடுத்து வச்சுருங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மைதா மாவான பேஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சோண்டு பிரெட் க்ரம்ப் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இப்போ காமிக்கிறதுக்காக நான் ஒரு 5 பீஸ் மட்டும் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பொட்டேட்டோ பால்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை எடுத்து இந்த மைதா மாவுக்குள்ளே போட்டு லைட்டாக மட்டும் அப்ளை பண்ணுங்க. இப்போ இதை பிரெட் க்ரம்ப்குள்ளே வந்து போட்டு ஃபுல்லாக வந்து பிரெட் க்ரம்ப் ஃபுல்லாக வந்து அந்த உருளைக்கிழங்கு பால்ஸில் வந்து நல்லா வர்ற மாதிரி அப்ளை பண்ணுங்க. அதே மாதிரி நல்லா வந்து ஷேப் மாறிடுச்சு அப்படின்னா நல்லா வந்து உருண்டை சைஸ்க்கு வந்து நல்லா பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ இதே மாதிரி மற்றதையும் வந்து பால்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பிரெட் க்ரம்பில் நல்லா கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 15 மினிட்ஸ் வந்து நீங்கள் வச்சுருங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இப்போது நான் எண்ணெய் வந்து காய வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து சூடானதும் நம்ம இப்போ வந்து ஒவ்வொரு உருளைக்கிழங்கு பாலாக வந்து நம்ம உள்ளே வந்து போடலாம். ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் தான் வந்து இருக்கணும். நம்ம இப்போ லோ ஃப்ளேம்லேயோ மீடியம்லேயோ வச்சுட்டோம்னா நிறையா வந்து எண்ணெய் குடிக்கும். அதனால ஹை ஃப்ளேம்லேயே வந்து வச்சுருங்க. போட்டதுமே வந்து நம்ம கரண்டியை வச்சு கிண்டக்கூடாது. ஒரு வந்து 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து நம்ம கரண்டியை வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விடணும். ஸோ இந்த மாதிரி அப்பப்போ வந்து இந்த மாதிரி கரண்டியால் திருப்பி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் எல்லா சைடும் ஒரே கலராக வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இப்போ இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இதை வந்து சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி டூத் பிக்கை எடுத்து இதில் வந்து யூஸ் பண்ணி நம்ம லாலிபாப்பை வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு சூப்பரான பொட்டேட்டோ லாலிபாப் வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் A2F ரெசிபீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.